ஒரு தெருவில் திரிகிற நாய் அரசர்கிட்ட போய் நீதி கேட்டுச்சான். எதுக்காகனா அந்த அரசர் கேட்டார் அந்த நாய்கிட்ட. அந்த நாய் வந்து ஒரு சன்னியாசி வந்து என்னை அடிச்சிட்டான், அவனுக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி நீதி கேட்டது. உடனே அந்த அரசர் அந்த சன்னியாசியை பிடிச்சி இழுத்துட்டு வர சொன்னது. அந்த சன்னியாசி வந்து எதுக்காக நாய் அடிச்சேன்னு கேட்டதுக்கு அந்த சன்னியாசி, இது சாமிக்கு வச்சுருந்த பலகாரத்தில் வாயை வச்சிருச்சு, அதனால தான் நான் அதை அடித்தேன்னு சொல்லி சொல்கிறான். இதை கேட்ட அரசர், விலங்குகளை அடிக்கிறது பாவம் அப்படின்னு சொல்லி அந்த தண்டனை கொடுக்குறத நாய்க்கு கொடுத்துட்டாரு. நாய் வந்து அந்த நாய் தர்மகர்த்தாவாக்க உத்தரவு போட்டது. தர்மகர்த்தா வந்தால் அந்த சன்னியாசிக்கு அது வந்து ஒரு வரம் தானே, எப்படி சாபமாகும்னு சொல்லி அங்கேருந்து ஒருத்தர் நாய்கிட்ட கேட்டார். உடனே அந்த நாய், போன ஜென்மத்தில் நான் தர்மகர்த்தா வந்து செஞ்ச பாவத்தினால தான் இப்படி நாயாக தெரிகிறேன், அந்த கஷ்டத்தை பின்னாடி அவனும் படணும் அப்படின்னு சொல்லி வேண்டுகிறது. இதனால் இருந்த கருத்து என்னென்னா, பழிவான் வந்துட்டால் நாயாக இருந்தானே பேயாக இருந்தானே.